குட்டி டூன் கதைகள். ஒரு அழகான வண்ணமயமான காடு இருந்தது. அந்த காட்டுல ஒரு பெரிய யானை வாழ்ந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் அதுக்கு ரொம்ப தனியா ஃபீல் ஆனது. எனக்கும் ஃப்ரெண்ட்ஸ் வேணும்னு அது யோசிச்சது. அதனால அது ஃப்ரெண்ட்ஸ் தேடி காட்டுக்குள்ள நடக்க ஆரம்பிச்சிச்சு. அது நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு குரங்கு மரத்துல உட்கார்ந்து இருந்துச்சு. அப்போ யானை கேட்டது, நீ என்கிட்ட ஃப்ரெண்ட் ஆகுறியா? ஐயோ, நீ ரொம்ப பெருசா இருக்க. உன்னால என் கூட ட்ரீ டு ட்ரீ ஜம்ப் பண்ண முடியாது. நம்மளால ஃப்ரெண்ட்ஸ் ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு குரங்கு துள்ளி துள்ளி போயிடுச்சு. அப்புறம் ஒரு சின்ன பச்சை தவளைய பார்த்தது. நீ என்கிட்ட ஃப்ரெண்ட் ஆகுறியா? ஐயோ, நீ ரொம்ப பெருசா இருக்க. உன்னால என்ன மாதிரி ஜம்ப் பண்ண முடியாது. நம்மளால ஃப்ரெண்ட்ஸ் ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தவளை பயந்துட்டு குளத்துக்குள்ள குதிச்சு காணாம போச்சு. யானை இன்னும் சோகமாக நடந்துச்சு. அதோட பெரிய கால்கள் மண்ணை மெதுவா தட்டினாலும் மனசு மட்டும் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது ஒரு முயல பார்த்துச்சு. நீ என்கிட்ட ஃப்ரெண்ட் ஆகுறியா? இல்ல, நீ ரொம்ப பெருசா இருக்க. உன்னால என் குழிக்குள்ள வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முயல் பயந்து தன்னோட குழிக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டுச்சு. யாருமே ஃப்ரெண்டாக வரல. யானை ரொம்ப சோகமா இருந்துச்சு. அடுத்த நாள் எல்லா விலங்குகளும் பயந்து ஓடிக்கொண்டிருந்தன. அப்போ யானை ஒரு கரடியை நிறுத்தி கேட்டுச்சு, என்ன நடக்குது? ஒரு பயங்கர புலி வந்திருக்கு. சின்ன சின்ன அனிமல்ஸ் எல்லாம் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்துல ஒரு பயங்கர புலி அங்க வந்துச்சு. என் ஃப்ரெண்ட்ஸை யாரையும் காயப்படுத்தாதே, இங்க இருந்து போ. நீ உன் வேலையை பார், என்ன யாராலும் தடுக்க முடியாது. வேற வழி இல்லாம யானை தைரியமா புலியை உதைத்து விரட்டிச்சு. அதை பார்த்த எல்லா விலங்குகளும் தங்களோட தவற உணர்ந்தாங்க. அந்த அடியால பயந்த புலி அங்கிருந்து ஓடி மறைந்தது. மன்னிச்சுக்கோ. உன்னோட நண்பரா இருக்க மறுத்ததுக்கு இப்போ மாமா நண்பர்களா இருக்கலாம். யானை மிகவும் மகிழ்ச்சி அடைந்தது. அந்த நாளிலிருந்து அவர்கள் எல்லோரும் நல்ல நண்பர்களாக வாழ்ந்தார்கள். நண்பர்கள் எல்லா சைஸ்லும் ஷேப்லும் வருவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃப்ரெண்ட் எப்படி இருப்பாங்க? நானும் தெரிஞ்சுக்கணும். காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.